ஓம் சாய்ராம். சத்குருவாணி 77. பலர் நடந்த பாதையிலேயே மற்ற பாதசாரிகளும் நடக்கின்றனர். அவர்களின் பயணம் சுகமாக இருக்கும். சேர வேண்டிய ஊருக்கு விரைவில் சேர முடியும். அவர்களுக்கு எந்த தடைகளும் வராது. தெரியாத புதிய பாதையை தேர்ந்தெடுத்து முயற்சி செய்தால் காலதாமதம் ஏற்படும். பரமார்த்திகத்தில் உன்னதமான நிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவருக்கு ஹடயோகம், யோக முத்திரைகள், தபோவனங்கள் இவைகள் ஏதும் தேவையில்லை. சலனமாக மனதை நிறுத்துதலே ஒரு யோகம். இறைவனுக்காக தவிப்பதே தவம். காட்டில் வளரும் செடிகளைப் போல் உன் மனதில் ஏராளமாக கோரிக்கைகள் தோன்றிக் கொண்டிருந்தால் இறைவன் எங்கு இருப்பார்? அவருக்கு இருப்பிடம் எங்கே இருக்கிறது? கோரிக்கைகள் இன்றி இருத்தலே ஒரு வரமாகும். என் நாமஸ்மரணையே உள்ளே உள்ள அழுக்குகள் நீங்கி விடுகின்றன. ஆன்மா தூய்மை அடைகிறது. ஆன்மீக வைபவம் கிடைக்கிறது. நாமஸ்மரணையால் பேறு பெற்றோர் எத்தனையோ பேர் உளர். என் பேச்சை நம்பு. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஓம் சாய்ராம். இந்த வாணிக்கான கேள்வி: நம்ம உள்ளத்தில் உள்ள அழுக்குகளை நீக்குவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? ஓம் சாய்ராம்.